இப்பதான் வருது. நீங்க தமிழ்ல ரொம்ப எல்லாத்துலயுமே தான் விக்கு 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 விக்கு. உங்களுக்கு தமிழ் ரொம்ப பிடிக்குமா கண்ணன் ப்ரோ? பாப்பா பாட்ட போட்டா மாமா வந்துச்சு வந்துச்சு எடுத்துட்டேன். இவன் வேற என்ன மிரட்டிட்டே இருக்கான், அதனால மியூட். என்னடா ஆஃப் பண்ணிட்டேன் போ, போடான்ட்டு. ஒரு பாட்டு போடு அம்மாக்கு. ம் விட்றா. முருகனுக்கு முருகனுக்கு தமிழ் தான் ரொம்ப பிடிக்கும். எனக்கும் தமிழ் ரொம்ப பிடிக்கும், ஆனால் வீக்கு. டே விட்றாடே சுஜி, அமைதியார் அடிச்சிருவேன். டேய் அங்கே ஒரு வெளியே போகிற போய் காக்க வருது, முடிக்கிட்டு ஓடு. பாப்பா சேட்டை பாப்பா சுட்டி டிவி வச்சு கொடுத்துட்டேன், போய் பாருன்ட்டு. வேற விழுந்துட்டே இருக்குது. கண்ணன் பிரதர், நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறேன்னு சொன்னீங்க? இன்னும் சொன்னீங்க, நான் மறந்துட்டேன். தேங்க்யூ தேங்க்யூ. என்னங்க ஒரு வீடியோ கூட போடல, உங்களுக்கு அவ்வளோ பேர் ஃபாலோ பண்ணுகிறாங்க. சரணம் பிரதர், டிலீட் பண்ணிட்டீங்களா எல்லாத்தையும்? போட்டிங்களா போடலையா? நாம் இன்னைக்கெல்லாம் மாங்குன்னு பார்த்து மேக்கப் பண்ணி ட்ரெஸ் பண்ணி போடுறோம். நமக்கு 200 பேர் தான் இது பண்ணியிருக்காங்க, அதை தான் கேட்டேன், தப்பாக எடுத்துக்க வேண்டாம். கூடலூர் கோணக்கண்ணு, கூடலூர்